ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே! இது ஒரு விளாக் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். டோட்டல் ஃபேமிலி எல்லாருமே போயிருந்தோம் வெக்கேஷனல் லீவுக்கு. வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எங்க போறோம்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒகேனக்கல் போயிருந்தோம். ஸோ ஒகேனக்கல் நீங்களும் போக போறீங்க. அங்க பத்தின டீட்டெயில்ஸ் எங்களுக்கு தெரியாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் போக போறோம். அத பத்தின எல்லா டீட்டெயிலும் தெரியணும் அப்டின்னாக்கா, இந்த வீடியோவ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட இதில நான் நோட் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சென்னை, வேலூர் அந்த மாரி ரொம்ப தூரத்துல இருக்கவங்க கூட ரொம்ப ரிஸ்க் எடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி, மணி ஸ்பெண்ட் பண்ணி இந்த இடத்துக்கு போறாங்க. பைக்லயோ இல்ல கார்லயோ. ஸோ உண்மையாவே இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து போற அளவுக்கு இது வந்து ரொம்ப ஒர்த்தான பிளேஸா அப்படிங்கிறத நான் இந்த வீடியோட கடைசியில என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ ஜென்யூனா சொல்லியிருக்கேன். கண்டிப்பா பாருங்க. 10:30க்கு நாங்க ரீச் ஆயிட்டோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். போகும்போது எல்லாம் குஷியா பாட்டு பாடிக்கிட்டு, ஒரே அட்டகாசம் பண்ணிக்கிட்டு தான் போனோம். பட் ஒகேனக்கல் போயிட்டு வரும்போது வந்து, இந்த இடத்துக்கு போறதுக்காக நம்ம இவ்ளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ணி வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்துருச்சு. அது என்னென்னங்கிறத நான் வீடியோக்குள்ள கிருஷ்ணகிரி தாண்டி ஒரு கிராமம். அங்க வந்து பைபாஸ ஒட்டுனாப்லயே அந்த கோயில் இருந்துச்சு. நல்லா நிழலா இருந்துச்சு. தண்ணி வசதி எல்லாமே இருந்துச்சு. ஸோ நாங்க இங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு, அதுக்கப்புறமா வந்து இங்க கொஞ்ச நேரம் ஒரு ஒரு 15 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா நாங்க கிளம்பலான்னு இருக்கோம். இவ்ளோ தூரம் டிராவல் பண்ணி போறவங்களுக்கு வந்து பெரிய டிசப்பாயின்ட்மெண்ட் மாரி தான் இருந்துச்சு. இந்த சம்மர் வெக்கேஷன்ல ஒகேனக்கல் போனது. அது என்னென்னங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்றேன். ஸோ இப்போதைக்கு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு குயிக்கா கிளம்பிடலாம். போறோம் ரொம்ப தூரம் போயிட்டே இருக்க மாரி இருக்குது. ஆனா ஒகேனக்கல் வரவே இல்ல. அங்கங்க போர்டெல்லாம் பார்க்கும்போது 100 கிலோமீட்டர்ஸ், 50 கிலோமீட்டர்ஸ், 20 கிலோமீட்டர்ஸ் அப்படி சொல்லி நெருங்க ஒரே ஹேப்பியா இருந்துச்சு. மார்னிங் வரும்போது நாங்க பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லியும், சட்னியும் கொண்டு வந்திருந்தோம். ஸோ அத தான் வந்து எல்லாரும் இப்ப சாப்பிட போறோம். சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பலான்னு இருக்கோம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. மரம் ஃபுல்லா ரெட் கலர்ல பூவு. இந்த மரத்தோட பேர் வந்து எனக்கு கரெக்ட்டா தெரியல. ஆனா, இந்த வந்து நம்ம சின்ன வயசுல நெறைய விளையாண்டுருப்போம். இதோடைய அந்த பூவுல இருக்கக்கூடிய இந்த பச்சை கலர் இது எடுத்து நகம் மாதிரி பேய் நகம்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். அதிலேயே வந்து ஒரு கொக்கியா ஒண்ணு இருக்கும். அந்த கொக்கி வச்சு சண்டை போடுவோம். கொக்கி பூ மாரி. ஸோ ஒரு வழியா சாப்பிட்டு கீப்ட்டு முடிச்சுட்டு அந்த பூ வச்சு விளையாண்டுட்டு நாங்க அங்கருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி போகும்போது அநேகமா நாங்க ஒகேனக்கல் கிட்ட வந்து நெருங்கிட்டோம்னு நெனைக்கிறேன். ரொம்ப கம்மியான கிலோமீட்டர்ஸ் தான் காமிக்குது. போனதுக்கு அப்புறமா நான் அங்க என்ன நடக்குதுன்றத சொல்றேன். சில பேருக்கு ஒகேனக்கல் வந்து ரொம்ப பெரிய மலை மாரி ஏறணுமோ, மலை ஏறுறது வந்து சில பேருக்கு ஒத்துக்காது. வாமிட்டிங் எல்லாம் வரும். தலை சுத்தும். ஸோ அந்த மாரி டவுட் இருக்கவங்களுக்கு, இது மலை மேல தான் இருக்கு. ஆனா வந்து, அவ்ளோ வந்து இந்த கொடைக்கானல், ஊட்டியில இருக்க மாரி ரொம்ப தூரம்லாம் இல்ல. சாலிடா ஒரு 5 டூ 10 மினிட்ஸ் மட்டும் தான் மலை ஏறுற மாரி இருக்கும். மத்த டைம் எல்லாமே வந்து நார்மல் ரோட்ல போற மாரி தான் இருக்கும். ஆனா நம்ம ஹைட்ல தான் போயின்ட்டுருப்போம். கொஞ்சம் நல்லா ஸ்லோப்பா இருக்கும். ஆனா அது மலை மாரியே தெரியவே தெரியாது. நார்மல் ரோடு மாரியே இருக்கும். ஸோ மலை ஒரு வேளை வளைஞ்சு வளைஞ்சு போணுமோ அப்படின்ற பயம் தேவையில்ல. ஒரு 5 மினிட்ஸ் தான். 5 மினிட்ஸ்ல நம்ம மேல போயிருவோம் மலை மேல. இப்ப நாங்க ஒகேனக்கல் வந்தாச்சு. எங்களோட கார வந்து பார்க் பண்ணிட்டோம். இங்க கவர்மெண்டோடைய கார் பார்க்கிங் தனியா இருக்கு. ஓன் வெஹிக்கிள்ல வர்றவங்க பார்க்கிங் பத்தி யோசிக்கவே வேண்டாம். பார்க்கிங் நெறையவே இருக்கு இங்க. கவர்மெண்டோடைய கார் பார்க்கிங்கோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா, பெர் காருக்கு ₹50 சார்ஜ் பண்றாங்க. மத்த இடத்துல எப்படின்னு தெரியல. மத்தது எல்லாமே வந்து பிரைவேட் தான் இங்க. கார் பார்க்கிங்லேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போற மாரி இருக்கு. நம்ம வந்து இறங்குன உடனேயுமே வந்து நெறைய லேடீஸ் வந்து நம்மள வந்து சுத்தி நின்னுக்கிறாங்க. சமைக்கணுமா? எத்தன பேரு? எத்தன கிலோ மீன் எடுக்கட்டும்? நாங்க சூப்பரா சமைப்போம் அப்படிலாம் சொன்னாங்க. நெறைய பேர் வந்து மார்க்கெட்டிங் மாதிரி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. நெறைய பேர் வந்து நம்மள நடக்கவே விட மாட்றாங்க. அதுல ஒரு அக்கா முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு கிரீன் கலர் சாரி கட்டி எங்கள கூட்டு போயின்னு இருக்காங்க. அவங்க தான் வந்து ஃபைனலா நாங்க உங்களுக்கு சமைச்சு போடுறோம். நீங்க வாங்க. ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு சமைச்சு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள கூட்டின்னு போயின்னு இருக்காங்க. பார்க்கிங்லேருந்து நாங்க ரொம்ப தூரம் அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்கோம். அவங்க எங்க போறாங்கன்னே தெரியாம. அப்புறமா அவங்கள நான் கால் வலிக்குது. ரொம்ப வெயில் வேற அதிகமாயிடுச்சு. எங்க தான்க்கா போறீங்கன்னு கேட்கும்போது அவங்க வந்து மீன் வந்து ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி குடுத்துட்டு நீங்க போயிடுங்க. நீங்க போய் மசாஜ் பண்ணி குளிச்சுட்டு எல்லாம் வரதுக்குள்ள வந்து சாப்பாடு, ஒயிட் ரைஸ், குழம்பு எல்லாமே ரெடியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க கிட்ட நாங்க எந்த ரேட்டுமே வந்து பேசவே இல்ல. அப்படியே ஜஸ்ட் அவங்க பாட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டே இருந்தாங்க. இப்ப நம்ம போயிட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னாக்கா, இது ஒரு மீன் மார்க்கெட்டு. ஃபுல்லா பெரிய மீன் மார்க்கெட் இங்க. எல்லா வகையான மீனும் இருக்கு. பட் குட்டி மீன விட ரொம்ப ரொம்ப பெரிய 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 மீனுங்க தான் வந்து ரொம்ப அதிகமா விக்கிறாங்க இங்க.
இந்த டேம்லயே இந்த என்ன சொல்றது? அந்த ஒகேனக்கல் அந்த இதுலயே வந்து பிடிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு ஆனா மீனு. ஸோ, இப்ப நம்ம மீன் மார்க்கெட் கிட்ட போயிடலாம். இவங்களுக்குன்னு தனியா வந்து மீன் கடைங்கலாம் தெரிஞ்ச கடைங்கலாம் இருக்கு. அவங்கவங்க வந்து அந்தந்த கடைக்கு கூட்டு போறாங்க. அந்தந்த லேடீஸ். மேபி அவங்களுக்கு எதனா அதுல இருந்து கமிஷன் அந்த மாரி எதனா இருக்கும் போல இருக்கு. கரெக்ட்டா அவங்க இத்தினி ஷாப்லேருந்து இந்த ஷாப்ல வாங்குங்கக்கா, இங்கேயே வாங்கிக்கோங்க, இங்கேயே வாங்கிக்கோங்கன்னு 2, 3 வாட்டி சொன்னாங்க. ஸோ, இத நம்ம வாங்க போற கடை. வாங்கியாச்சு. நாங்க வந்து 3 கேஜி மீன் எடுத்திருந்தோம். ஆ ரேட் வந்து ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. நம்ம சென்னை ரேட்ட விட ரொம்ப கம்மியான ரேட் தான். சென்னையிலயாவது பெரிய பெரிய மீனெல்லாம் வந்து 250, 300 சொல்றாங்க. அங்க வந்து 1 கிலோ வந்து 150க்கு தான் நாங்க வாங்கியிருந்தோம். ஸோ மொத்தமா நாங்க ரூ. 450க்கு 3 கிலோ எடுத்து குடுத்துருந்தோம். இந்த 3 கிலோக்கு அ அத கிளீன் பண்றதுக்கு நம்ம தான் பைசா தனியா குடுக்கணும். அதான் அந்த அக்கா எங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. பைசா குடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பெர் கேஜிக்கு ₹20ன்னு சொல்லிட்டு ₹60 நம்ம தனியா குடுத்து இத கிளீன் பண்ணி அந்த அக்கா கிட்ட குடுத்துடணும். ஆ இப்ப நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, பெரியவங்க வந்து மொத்தம் ஒரு 4 பேரும், சின்ன பசங்க ஒரு 4 பேரும் போயிருந்தோம். ஸோ இதுக்கு இந்த 3 கிலோ போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அ இதுக்கு வந்து அவங்க ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா, 1 1/2 கிலோலேருந்து 2 கிலோ ரைஸ் செஞ்சுருவாங்க. நம்ம வாங்கி குடுத்த இந்த 3 கிலோ மீன வந்து குழம்பு வச்சுருவாங்க. ரசம் தனியா வச்சுருவாங்க. இந்த மீன்லயே தனியா பிரிச்சு ஃப்ரையும் பண்ணிடுவாங்க. ஸோ இத்தினி வேல இருக்கு அவங்களுக்கு. இந்த எல்லா வேலைக்கும் அவங்க சேர்த்து பைசா கேட்டது வந்து ஃபர்ஸ்ட்டு ₹1000ல ஆரம்பிச்சாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நெகோஷியேட் பண்ணிட்டு வந்து, ஃபைனலா வந்து ₹700ல முடிச்சாங்க. ஃபிஷ்ஷு மாதிரியே மத்த எல்லா திங்ஸும் நம்பளே வாங்கி குடுக்கணுமா? அப்படின்னு கேட்டாக்கா, எதுவுமே கிடையாது. ஃபிஷ்ஷு மட்டும் தான் நம்ம வாங்கி தரணும். அவங்க போடுற ரைஸு, சாதம் அதில ரசத்துக்கு யூஸ் பண்றது, குழம்புக்கு யூஸ் பண்றது எல்லாமே வந்து அவங்களோடதே. அதுக்கும் சேர்த்து தான் அவங்க அந்த ₹700 சொல்லியிருக்காங்க. ஸோ செய்யற கூலி பிளஸ் அதுக்கு யூஸ் பண்ற இன்கிரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து இவங்களதே தான். வெறும் மீன் வாங்கி குடுக்குறது மட்டும் தான் நம்ம வேல. நாங்க நெனச்சோம் இந்த அக்கா தான் சமைச்சு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு ஏஜென்ட் மாரி தான். வந்து எங்கள ஆள் புடிச்சு விடுறவங்க தான். இதுக்காக சமைக்கிறதுக்காக தனியா கவர்மெண்ட் அப்ரூவோட கவர்மெண்ட் கட்டிக் குடுத்த இடத்துல வந்து குட்டி குட்டியா கடை போட்டுருக்காங்க. இப்ப அந்த கடைய நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பெரிய வழி மாரி ஒண்ணு போகுது. அந்த வழிக்குள்ள போனீங்கன்னா, ஃபுல்லா எல்லாருக்கும் குட்டி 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 கடை. இந்த கோயம்பேட்ல கடைங்கலாம் பிரிச்சு குடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இவ்ளோ இடத்துலன்னு சொல்லிட்டு குடுத்துருக்காங்க. நீங்க வாங்க உள்ள வாங்க. எங்களோட கடையும், கடை நம்பரும் பார்த்துக்கோங்க. நீங்க குளிச்சுட்டுலாம் வரும்போது அந்த நம்பர் கேட்டு வந்தீங்கன்னாக்கா, கரெக்ட்டா உங்க சாப்பாடு ரெடியா இருக்கும் அப்படின்னு அந்த அக்கா சொல்லியிருந்தாங்க. ஸோ, இப்ப நாங்க அந்த அக்கா பின்னாடியே போயிட்டுருக்கோம். நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும். சாப்பாடு ஃபுல்லா ரெடி ஆயிட்டுருக்கு. ஆனா, அந்த இடம் வந்து கொஞ்சம் கச்சா முச்சான்னு இருந்தாலும், ஃபுட்டு வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு. அதேமாரி இங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா, மசாலா வந்து எதுவுமே வந்து பாக்கெட் மசாலா அவங்க வாங்கவே மாட்டாங்க. அது குழம்புக்காகட்டும், அல்லது வறுக்கிறதுக்காகட்டும், எல்லாருமே தனித்தனியா உரல் வச்சு, தனியா மசாலாவ வறுத்து, பொடி பண்ணி, அரைச்சு, அதில தான் குழம்பு வைக்கிறாங்க. அத நான் பார்க்கும்போதே எங்களுக்கு எச்சு ஊற ஆரம்பிச்சுருச்சு. இருந்தாலும் குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் சொல்லிட்டு, இதுதான் நாங்க சாப்பிட போற இடம். இங்க தான் வந்து எங்களுது சமைக்க போறாங்க. இப்ப எல்லாத்தையும் குடுத்துட்டு நாங்க ஃபைனலா வந்து குளிக்கிறதுக்காக போயிட்டோம். குளிக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி, இங்க வந்து நீங்க குளிக்கணும். மோஸ்ட்லி ஒகேனக்கல் போறவங்க குளிக்க தான் செய்வாங்க. பட் குளிக்கணும் அப்படின்னு இருக்கவங்க வந்து வீட்லருந்து தயவு செஞ்சு சோப்பு, ஷாம்பூலாம் எடுத்துன்னு போயிருங்க. ஏன்னா வந்து இங்க டபுள் த ரேட். இங்க வந்து ₹10க்கு 3 ஷாம்பு தான். அந்த சோப்பும் வந்து ரேட் அதிகம். ஸோ நாங்க அது ப்ரிப்பேர்டா போகாததுனால, நான் பைசா குடுத்து அங்க ஷாம்பு, சோப் எல்லாம் தனித்தனியா வாங்கிக்கிட்டோம். நெறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா, ஆயில் மசாஜ் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தாங்க. ஸோ இவரு வந்து போறதுக்கு முன்னாடியே பயங்கர பில்டப்பு. அங்க ஆயில் மசாஜ் சூப்பரா இருக்குமா, நான் பண்ணிக்க போறேன். ஃபுல் பாடி மசாஜ் பண்ணிக்க போறேன். வரும்போது தூக்கம் வந்துருச்சுன்னா, நம்ம கார் எப்படி ஓட்டுறது? பேசாம அங்கேயே தங்கிட்டு காலையில வரலாமா? இப்படியெல்லாம் பில்டப் பண்ணாரு. இவரு பண்ணத பில்டப் பார்த்தாக்கா, அ சூப்பர் மசாஜ் பண்ணுவாங்க போல. நாங்க 2 பேருமே வந்து மசாஜ் லவ்வர்ஸ். 2 பேருமே மசாஜ் பண்ணிக்கணும்னு அவ்ளோ ஆசையா பண்ணிக்குவோம். ஸோ மசாஜ் பண்றதுக்காக தான் நாங்க இவ்ளோ தூரம் போயிருந்தாரே. அவரு குளிக்கிறத விட மசாஜ் பண்றதுக்காக தான் இவ்ளோ தூரம் போயிருந்தாரு. ஆனா பெரிய டிசப்பாயின்ட்மென்ட் அந்த மசாஜ்ல. அ அவரு தனியா மசாஜ் பண்ணிக்கிட்டாரு. நான் தனியா லேடி கிட்ட பண்ணிக்கிட்டேன். இந்த லேடி கிட்ட பண்ணது வந்து இவங்க எல்லாருமே கவர்மெண்ட் அப்ரூவ்ட். அவங்கவங்க ஒரு தனித்தனியா ஒரு லைசென்ஸ் கார்டு மாரி வச்சிருக்காங்க. அத வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னு நெனைக்கிறேன் கவர்மெண்ட்ல. அத வச்சு தான் இவங்கலாம் இங்க வந்து மசாஜ் பண்றாங்க. நம்மள மாரி நார்மலா போய் மசாஜ் இந்த ஜாப் எல்லாம் பண்ண முடியாது போல. ஸோ இப்ப நாங்க தனியா வந்து லேடீஸ் குளிக்கிறதுக்கு தனி இடம், ஜென்ட்ஸ் குளிக்கிறதுக்கு தனி இடம். மேபி இது வெக்கேஷன் டைம்னாலயா என்னன்னு தெரியல. ரொம்ப கிளீனாவே இல்ல. அ எங்களுக்கு பிடிக்கவே இல்ல. இன்னும் சொல்லப்போனா ரொம்ப குப்பை, கால் வைக்க முடியல அந்த இடத்துல. ரொம்ப கச்ச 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 கச்சன்னு இருந்துச்சு. அன்ஈஸியா இருந்தது ரொம்ப. ஒரு வழியா ஒருத்தர கண்டுபிடிச்சு நாங்க மசாஜ் பண்றதுக்கு இவரு இறங்கிட்டாரு. அ இவரு இதுக்காக பே பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, 200 250 தான். ஆனா வந்து இவரு பண்ணது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஒர்த் அப்படின்ற மாரி என் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாரு. ஆனா நான் அதே ₹200 குடுத்து ஒருத்தவங்க கிட்ட மசாஜ் பண்ணேன். சுத்த வேஸ்ட் அந்த மசாஜ்.
கரெக்ட்டா ஒரு 2 டூ 3 மினிட்ஸ் தான் அவங்க பண்ணியிருப்பாங்களே! டம்மு டும்முன்னு போட்டு தலையில பயங்கரமா அடிச்சுட்டாங்க. அவங்க மசாஜ் பண்ணத விட என் தலையில போட்டு அடிச்சது தான் அதிகமா. இனிமே இங்க வந்து மசாஜே பண்ணக்கூடாதுன்னு நான் அன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன். தப்போ ரைட்டோ கடவுள் எனக்கு கொடுத்த கடைசி சான்ஸா நினைச்சுக்கிறேன். மசாஜ் முடிச்சுட்டு உடனே குளிக்கிறதுக்கு போயிட்டோம். நான் குளிக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடியே எங்க வீட்ல எல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. நானும் அவங்க கூட போய் ஐக்கியமாயிட்டேன். ஏதோ ஒரு இடத்துல மட்டும் தான் கொஞ்சம் என்ன சொல்றது, கழுத்து வரைக்கும் முழுகி குளிக்கிற மாரி இருக்கு. மத்த எல்லா இடத்துலயுமே பாறை மேலேயே தெரியிறதுனால சும்மா தண்ணீல உட்காந்துக்கலாம் ரேண்டமா அவ்வளோதான். இப்ப நாங்க கொஞ்சம் ஆழமான இடத்துல போய் கழுத்து வரைக்கும் தண்ணி இருக்கிற இடத்துல போய் குளிச்சுட்டு இருந்தோம். குதிச்சுடா குதிச்சுடா கைப்புள்ள. ரொம்ப நேரம் குளிச்சுட்டே இருந்ததுல டைம் போனதே தெரியவே இல்ல. ஒரு 1:30 கிட்ட ஆயிடுச்சு. எல்லாருக்குமே நல்லா பசி வந்துருச்சு. ஸோ குளிச்சது போதும்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து மொத்த பேரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு, எங்களுடைய அந்த நம்பர் சொன்னாங்க பார்த்தீங்களா? ஒரு ஷாப் நம்பர் சமையல் செய்ற இடம் அங்க போயிருந்தோம் நாங்க. அங்க வந்து சாப்பாடு ரெடியா இருக்கு. நீங்க போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. டிக்கெட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லா இடத்துல உட்காந்து அங்க சாப்பிட முடியாது. அதுக்காகவே கவர்மெண்ட் வந்து ஒரு சில இடங்கள் கட்டி விட்டுருக்காங்க. அதுக்கு நம்ம டிக்கெட் வாங்குனா தான் உள்ள அலோ பண்ணுவாங்க. அது வந்து கொஞ்சம் நிழலாவும், தரைலாம் போட்டு கொஞ்சம் குடோன் குடோனா இருக்கும். கட்டம் கட்டமா இருக்கும் ரூம்ஸு. ஸோ அதுக்கு பெர் பெர்சனுக்கு ₹5 நம்ம பே பண்ணி டிக்கெட் வாங்கிக்கணும். டிக்கெட் வாங்குனதுக்கு அப்புறமா அந்த ஃபுட்டும் வந்து ரெடியா இருக்கணும். டிக்கெட்டும் வாங்கியிருக்கணும். ஃபுட்டு ரெடி ஆகாம முன்னாடியே உள்ள போய் இடம் பிடிக்க முடியாது. ஸோ அதனால வந்து ஃபுட் ரெடி ஆனதுக்கு அப்புறமா வந்து எல்லாத்தையுமே சாதம், மீன் குழம்பு, ரசம், மீன் வறுவல் எல்லாத்தையுமே பக்கெட்ல போட்டு அது பரிமாறதுக்கு கரண்டி எல்லாமே அவங்களே குடுத்துடுறாங்க. பட் பிளேட் அவங்க குடுக்க மாட்டாங்க. அந்த சுத்திரும் அந்த ஒகேனக்கல்ல சுத்தியுமே வந்து நெறைய ஷாப்ஸ்ல பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடியே கவர் பண்ணியிருப்போம். அந்த அந்த அக்கா நடந்து போம்போது அந்த கடைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, பக்கெட்டு, பிளேட்டு, வாட்டர் கேன்ஸ் அதாவது 25 லிட்டர் வாட்டர் கேன் இதுதான் வந்து அதிகமான சேலா இருந்துச்சு. ஸோ வந்து பிளேட் வந்து நம்ம அங்க தனியா வாங்கணும். இந்த பாக்கு அட்டையில, அந்த வாழை மட்டையிலலாம் போட்ட பிளேட்டுங்க வந்து நெறைய விக்கிறாங்க. அத நம்ம வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிட்டுக்கணும். இது ஒண்ணு. இன்னொரு டவுட் என்னன்னா, சாப்பிடும்போது நம்மளுக்கு அளவு தெரியாது எப்பவுமே. நம்ம எவ்வளோ ரைஸ் சொல்றோம், எவ்வளோ மீன் சொல்றோம்ன்னு சொல்லி நம்மளுக்கெல்லாம் அளவு தெரியாது. நெறைய பல்கா போகும்போது. அந்த மாரி இருக்கவங்க பயப்படாம சொல்லலாம். ஏன்னா, நீங்க எவ்வளோ சொல்லி அதிகமா சொல்லிட்டா கூட, நீங்க திருப்பி அங்க போயி மீந்திருக்கிறது எல்லாத்தையுமே நீங்க உங்க வீட்டுக்கு பேக் பண்ணி கொண்டு வந்துடலாம். அவங்களுக்கு தேவை அவங்களோட பாத்திரத்த எம்ப்டி பண்ணி குடுத்தா மட்டும் போதும். ஸோ நீங்க அங்கேயே பக்கெட் வாங்கிக்கலாம். ஃபாயில் கவர்ஸ் வந்து விக்கிது. நான் அதில அட்டாச் பண்றேன். ஃபாயில் கவர் வாங்கும்போதே ரப்பர் பேண்ட் அவங்களே குடுத்துருவாங்க. இது போக நாங்க படகு சவாரிக்காக விசாரிச்சிருந்தோம். 4 பேருக்கு ₹800 கேட்டாங்க. ஆ டியூரேஷன் பார்த்தீங்கன்னாக்கா, 1 ஹவர் வந்து படகுலயே ஃபுல்லா சுத்தி காட்டுறேன்னு சொன்னாங்க. எங்களுக்கு டைமும் இல்ல. ப்ளஸ் வெயில் ரொம்ப அதிகம்ன்றதுனால 1 ஹவர் வெயில்ல போய் மாட்டிக்க வேண்டாம்ன்னு சொல்லிட்டு நாங்க போகவே இல்ல. அதோட நாங்க ஃபுட்டு மட்டும் சாப்பிட்டுட்டு எல்லாம் கிளம்பிட்டோம். வர வழியில எல்லாருமே டயர்டு. எல்லாரும் தூங்கிட்டாங்க. இவ்ளோ தூரம் செலவு பண்ணி போனதுக்கு ஃபுட்டு மட்டும் தான் ஒர்த்து. அந்த பிளேஸ் சுத்தமா ஒர்த்தே கிடையாது. அவ்வளோதான். டாட்டா, பை பை. நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா உங்கள சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.